கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வார்த்தைகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சபையில வாக்குத்தத்த ஆராதனை நடந்துச்சான். அப்ப பாஸ்டர் வாக்குத்தத்த அட்டைகளை காணிக்கை பெட்டிக்கு முன்பாக வைத்தாராம். அப்ப ஒவ்வொரு நபரா ஒவ்வொரு வாக்குத்தத்தை எடுத்துட்டு போனார்களாம். முதலாவது வந்த நபர் வாக்குத்தத்தை எடுக்கும்போது, இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்கிறேன் என்று வாக்குத்தத்தம் வந்துச்சான். அவர் மிகுந்த சந்தோஷத்தோட போனாராம். இரண்டாவது நபர் வந்தாராம். அவர் ஒரு அட்டையை தூக்குனாராம். அதுல உன்னை வாளாக்காமல் தலையாக்குவேன் என்று சொல்லி வந்துச்சான். அவர் மிகுந்த சந்தோஷத்தோடு போனாராம். மூன்றாவது நபர் வந்தாராம். அவர் அட்டை எடுக்கும் பொழுது மாதிரியாயிருன்னு சொல்லி வந்துச்சான். என்னடா இது நல்ல வாக்குத்தத்தமே இல்லைன்னு சொல்லி திரும்ப ஒரு அட்டை எடுத்தாராம். ஜாக்கிரதையாயிருன்னு வந்துச்சான். என்ன அவங்க 2 பேருக்கு நல்ல வாக்குத்தத்தம், ஆசீர்வாதமான வாக்குத்தத்தம் வந்துச்சு, எனக்கு அப்படி வரலே என்று சொல்லி கடைசி ஒரு வாக்குத்தத்த அட்டையை எடுத்தாராம். உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயா என்று வந்துச்சான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அப்படித்தான். ஒரு கிளி சோசியத்துல சீட்டு எப்படி கிளி எடுக்கிறதோ அதே போலத்தான் நாமும் எடுக்கிறோம் வாக்குத்தத்த அட்டைகளை. அப்படி வாக்குத்தத்த அட்டைகளை எடுக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில அந்த வாக்குத்தத்தம் பழிக்க போவது கிடையவே கிடையாது. வேதம் சொல்லுகிறது, வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் உண்மை அல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மனிதர்கள் நம்மை பார்த்து அநேக வாக்குறுதிகளை சொல்வது உண்டு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே அவங்க வாக்கு மாறி போவதும் உண்டு. ஆனால் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்துவோ அவர் நேற்றும் இன்றும் என்றுமே மாறாதவர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேதத்தில் உள்ள அத்தனை வாக்கு தத்தங்களும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் சொல்லுகிறது. அப்ப இந்த வாக்கு தத்தம் எல்லாம் எப்பயா என்னுடைய வாழ்க்கையில பழிக்கும்? ஒருவேளை கிளி சீட்டை எடுத்தது போல என் வாழ்க்கையில அந்த வாக்கு தட்டை எடுத்துட்டோம்னா என் வாழ்க்கையில அந்த வாக்கு தத்தம் பழிக்குமா? கிடையவே கிடையாது. எப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில வாக்கு தத்தங்கள் எல்லாம் உங்கள் மேல் பழிக்கும் என்று சொன்னால் ஒரு 3 காரியத்தை நான் சொல்லுகிறேன். முதலாவது, வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். வாக்கு தத்தம் பண்ணின அந்த வார்த்தைக்கு எந்த ஒரு தேவ பிள்ளை கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறானோ அவருடைய வாழ்க்கையில தேவன் அற்புதங்களை செய்வதற்கு போதுமானவராய் இருக்கிறார். அன்றைக்கு கல்யாண வீட்டுல ரசம் குறைபட பொழுது மரியாள் சொல்லுகிறார், அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படியே செய்யுங்கள் என்று சொல்லி. அந்த சீசர்கள் எல்லாம் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினாலே அங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடந்தது என்று வேதம் குறிப்பிடுகிறது. இரண்டாவது, வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை எப்பொழுது ஒரு தேவ பிள்ளை சந்தேகப்படாமல் விசுவாசிக்க ஆரம்பிக்கிறானோ அன்றைக்கு அவனுடைய வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதங்களை செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். அன்றைக்கு 100க்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனுக்காக வந்த பொழுது இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனானா வேலைக்காரன் சுத்தமானார் என்று வேதம் சொல்கிறது. மூன்றாவதாக, எந்த ஒரு தேவ பிள்ளை வார்த்தையை கை கொள்ளுகிறானோ அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு மிகப்பெரிய அற்புதங்களை செய்வதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அன்றைக்கு பிலதெல்பியா சபையார் தனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் கூட அவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில கை கொண்டு நடந்ததுனாலே அவங்களை பார்த்துதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைக்கிறேன் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தின் வாசலுக்குள்ளாக தேவன் அவர்களை வழிநடத்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை நீங்கள் அட்டையை எடுத்ததுனால அந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில பழிக்க போவது கிடையாது. எந்த ஒரு தேவ பிள்ளை இந்த 3 காரியத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழுகிறானோ அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை அவர் செய்ய முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. நாமும் கூட வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். கொடுத்த வாக்குத்தத்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடித்து வாழ்வோம் என்று சொன்னால் இப்பொழுது சொல்லப்படுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் மேல் உங்களுக்கு பழிக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.